மரல மழை வந்துட்டு இருக்கு, ஸ்கூலுக்கு வேற ரெடி ஆயிட்டு இருக்க. சீக்கிரமா உனக்கு சமைக்கணுங்கிறதுக்காக அம்மா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போனாங்க. வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வெளியில வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது அம்மா கையில குடை இல்ல. பட் ஸ்டில் அப்படியே மழையிலேயே அப்படியே வராங்க. ஆனா அம்மா மழையில நினைவே இல்லை. என்ன வெஜிடபிள் வாங்கிருப்பாங்க? கேரட். கேரட். நான் சொல்லிடுவா, மழையில நினையாம இருக்குன்னா என்ன பிடிக்கணும்? கொடை. ஆமா, கொடை மிளகா வாங்கிட்டு வந்தாங்க. அதனால அம்மா நினையல. கேப்சிகம் கும். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.